ಚಲೋ ಆ ಲವ್ಯುಡ அருமையான பாடல் வழக்கம் திடீர்ல பாடம் பயங்கரமா போயிடுது எனக்கு ஏமாக்கில்ல அதான் பண்ணிட்டு இருக்கேன் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கமெண்ட்ரி அதாவது சூப்பரான கமெண்ட்ரி வேணும் அது ஹாலிவுட் படத்துக்கு டப்பிங் வித்தியாசமான ஆட்கள் தேவை அதனால பல குரல் பேசுறவங்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கல அவங்க சொந்த வயசுல பேசுறவங்களை மட்டும்தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அதுல ஒரு சில பேரை நாங்கள் கூப்பிட்டு இந்த கமெண்ட்ரியில யார் செலக்ட் ஆகிறாங்க பார்க்க போறோம் முதல்ல வந்து சாண்ட் ஸ்பெல் பாண்டியா யாருப்பா சாண்ட் ஸ்பெல் பாண்டியா சார் வணக்கம் சார் இப்பதான் people call me sad souls பாடியா தமிழ்ல மன்வாசா பாடிய மன்வாசா பாடியன்னா எதுவுமே தெரியும் என் ஊரு என் கிழக்கு சேவையில் இருக்கு அப்படிதான் ஓகே மன்வாசா பாடி நல்லா கேட்குங்க நாங்க கிளிப்பிங்ஸ் காட்டுவோம் அந்த கிளிப்பிங்ஸ் வசனத்தை உங்க சைல நீங்க பேசணும் ஓகேவா ஓகே அத கிளிப்பிங்ஸ் ஆகும் இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட அந்த கெட்ட பழைய மணிகிட்ட இருக்கு சொன்ன வாக்க காப்பாத்து உங்க அப்பா மாசிலா பண்ணிருக்கல தேர்தலை ஜெயிச்சு பதவி பிரமாணம் செய்யற டைம்ல எம் மாசிலாமணியனும் நான் செல்லும்போதே ஆப்பு வச்சேன் என்ன நாள் என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாதா இவன் கார்பரேட் கிரிமினல் நீங்க யாரு கருவிலே கிரிமினல் ஆச்சு வசனத்தை பாத்தீங்க சார் இந்த வசனத்தை பாருங்க உங்க வாய்ஸ் எனக்கு நிறைய பேர் கிட்டாத கெட்ட பழக்கம் உடைய கிட்ட இருக்கு தலைய சொல்லிடுது அதுல என்ன இருக்கோ அதை மட்டும் பேசுங்க நீங்க தான் என் சொந்தமா பேச சொல்றீங்க இல்ல அதுல இருக்கிற வசனம் மட்டும் பேசுங்க ஓகே இன்னைக்கு நிறைய பேர் கிட்ட கெட்ட பழக்கம் உடைய கிட்ட இருக்கு சொந்தமாக்க எங்க காப்பாத்துறது அடுத்த உங்க அப்பா என் மாசு தான் அப்படி ஏதோ சொல்லும் போதே அப்போ நல்லா நல்லா கரெக்ட் உங்க அப்பா என் மாசு அப்படி இருந்தாரே தேர்தல் செஞ்சு என் பதவி பிரமாணம் செய்யும் போது என் பாச அப்படி இவ்வளவுதான் சொல்லும் போதே ஆப்புச்சுவேன் இது என்னடப்போ கிழக்கு சீமையில யாருக்கும் தெரியாது ஐஎம்ஏ கார்பரேட் கிரிமினல் சாட் சொல் பாடியா நீங்க கருவிலே கிரிமினல் போக நல்லா இருக்கு எதுவும் வாய்ஸ் நல்லா எழுதுங்க நீங்க செலக்ஷனா இல்லையா நம்ம கம்பெனி போன் பண்ணுவாங்க ஓகே சார் அங்க அடுத்ததான் யார் வராங்க பார்க்கலாம் மிஸ்டர் டெத் சார் வணக்கம் சார் டெத் அதான் டெத் நான் அண்ணனோட பெரிய ஃபேன் சார் அதனால போனோம் தின்னிங்கிற பேர் வந்து டெத் ஈட்டார் பெருசா இருக்கு சார் படம் தின்னிங்க படத்தை திக்கிறாங்க உங்களுக்கு ஒரு வசனத்தை போட்ட காட்டுறோம் சிறுத்தை படத்தை கார்த்தி நடிச்சோம் அந்த வசனத்தை நீங்க பேசுறீங்கன்னா டிஃபரெண்டா பேசுறீங்கன்னா உங்களுக்கு சாவண வண்ண மாதிரி எச்ச கோடி படம் காசுக்காக கையேந்தி கிடக்கிற எச்ச கோடி படம் வச்சியா நான் ரோஷமா முறுக்கிற மீச மேலான உசுரோசன செய்கிற பொண்ணு மேலமான பாண்டிய ரத்தனவேல் பாண்டிய பாத்தீங்க இது ஒரு தெரியும் ஏய் நீ வண்டி ஓட்டுவியா நான் ஏச வண்டி ஓட்டணும் நீங்க சொல்ல சரக்கு அடிப்பீங்க அதுக்கு நான் வண்டி ஓட்டலாம் நான் வண்டி ஓடுமா சார் என் பொண்ணை வேணும் சார் என் பொண்ணை பார்க்கணும் சார் அரேஞ்ச் பண்ணி படிக்கும் இது மாதிரி சாவுனா உன்ன மாதிரி காசுக்காக கை நடுகிற எச்ச கொஞ்சம் கூட நினைச்சவா நான் 7 வருஷமா ஒரு மீசமான உசுறு நினைச்சுக்கிற பொண்ணு மேலான படத்து தெரியுதா சார் படப்படத்தை பற்றி சொல்லுங்க வசனத்தை உரிச்சரிச்சு சாவுனா உன்ன மாதிரி பயப்படுற எச்ச கொஞ்சம் கூட நினைச்சா நான் ரோஷமா முடுகிற மீசமேனான உசுசுரா நிசிக்கிற எப்படி பாடிய சொல்ற மாதிரி இருக்கு கொஞ்சம் புதுசா ஏழுமையா நான் என் பொண்ணுதான் முக்கியம் வேற பாஷா பேசுற மாதிரி இருக்கு எதுவா நீங்க சொல்றா நான் போன் பண்ணி சொல்றோம் எதுவும் எல்லாம் யாரெல்லாம் வர்றாங்க கொஞ்சம் வித்தியாசமான ஒருத்தர் கூப்பிடலாம் பார்க்கறாங்க யாரோ ஒரு சத்தியம் பார்க்கறாங்க சார் வணக்கம் சார் அதுவே ஒரு பிக் ஃபேன் சார் அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சூப்பரான தலைப்பு கொடுத்துருக்கு அதுக்கேற்ற நீ வசனம் சொன்னீங்கன்னா சார் ஓகே சார் சொல்லுங்க சார் கரகாட்டக்கார படத்தா இருக்க சண்முக சுந்தரம் தம்பி எக்க ஓம் புருஷன் செஞ்ச தப்புக்கு போலீஸ்காரன் என்ன நெஞ்சு மேல மிதி மிதி வச்சாக்க ரத்த ரத்தமா வாங்கிட்டாக்க ரத்த ரத்தமா தெரியுமாக்க ஓகே எந்த அவசரத்தை நீங்க கிடைச்சுக்காருங்க அப்படியா சென்டிமெண்ட் எமோஷனல் ஓகே யாக்கா யாக்கா ஓ புருஷன் தப்புக்கு அது போலீஸ்கார ஏன் நெஞ்சு மேல மிதி மிதி விழுச்சாக்கா போலீஸ்கார நெஞ்சு மேல மிதிச்சா நான்
இதுவா ஏக்கா ஓ புருஷன் தோப்புக்கு போலீஸ்காரங்க நிஜமான பிடிச்சாங்க ரத்தரத்தமா வாங்கிருக்கா சார் சத்தியம் தான் உங்க வாய்ஸ் டிஃபரெண்டா இருக்கு உங்களை செலக்ட் பண்றோம் வெரி குட் தேங்க்யூ ஓகே முடிப்பறது சார் இது தான் சொல்லுங்க போன் பண்ணி சொல்லுங்க சார் செலக்ஷன் என்ன சொல்லுங்க ஏன் போன் பண்ணி சொல்ல ஏமாத்துறீங்க நிறைய இன்டர்வியூ இல்ல சார் நாங்க போன் பண்ணி சொல்றோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது இல்ல எல்லாமே எனக்கு தெரியும் அவரை அடுத்த வருஷம் யார் பேச போறாங்க இந்த பாங்க அரபின் சார் பாக்குறதுக்கு அழகா இருக்கு உங்களுக்கு எந்த மசாலா கொடுக்கறதா எனக்கே தெரியும் நீங்க கமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு எந்த அவசரம் வெல்கம் பேக் விவோ மொபைல் வழங்க பிக் பாக்ஸ் நான் உங்களில் ஒருவன் உலக நாயகன் ரைகா மத்தியான நேரத்தில் நீங்கள் சரியாக சமைக்கவில்லை என்று உங்களிடம் சக்தி கூறப்பட்டிருக்கும் அவசரத்துக்கு இருக்கா நீங்க வந்து பிக் பாஸ் மாதிரி பிக் பாஸ் சரி எல்லாருக்குமே அந்த அவசரத்தை பேசுங்க நீங்க வந்து வித்தியாசமான அவசரம் பேசுங்க நான் பிக் பாஸ் எப்படி இருக்கா இல்லாத ஒரு வாய்ப்பை எப்படி உருவாக்க தெரியும் இருக்கிற ஒரு வாய்ப்பை எப்படி தக்க வச்சுக்க தெரியும் எனக்கு இந்த பிக் பாஸ் கொடுத்த வாய்ப்பு கொடுத்த உலகநாயகன் கமெண்ட் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மிஸ்டர் பிரகாஷ் முத்துப்பாண்டி அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மிஸ்டர் இங்க யாரில் இருக்கு தக்ஷன் சொல்லுங்க தக்ஷன் என்ன பிரச்சனை இருக்கு ஏன் நீங்க சரியா சாப்பிட மாட்டேங்க சென்ட்ராய் சொல்லுங்க என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க இது வேற ஜாலி இல்லாத ஒரு எப்படி தெரியும் எல்லாம் ஜாலி எல்லாம் சந்தோஷம் கிடைக்கும் பிக் பாஸ் நன்றி நன்றி பிக் பாஸ் பாஸ் ரெண்டு பேரும் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் ஃபர்ஸ்ட் படத்துல செகண்ட் படத்துல சொல்லுவாங்க ஐயா உங்க குரல் நல்லா இருக்கு நான் எதுவும் சாப்பிட சொல்ல இடுப்பு வச்சிருக்கு ரெண்டாவது டைம் தரேன் உங்களுக்கு வந்து ரெஃப்ரைட் கொடுத்துறேன் இல்ல வைல்டு கார்டு கூப்பிடுறேன் வைல்டு கார்டு கூப்பிடுறேன் சொல்லுவாங்க சரியில்லை எனக்கு தான் சரி ரெண்டு பேரும் செலக்ட் அடுத்ததை கூப்பிட